அண்ணா சொல்லுப்பா. பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு. அண்ணா உங்களை நான் இதுக்கு முன்னாடி எங்கேயோ பாத்துருக்கேண்ணே. இப்பதானப்பா பார்த்தேன். நம்ம பேசியிருக்கேண்ணே. இப்பதானப்பா பேசினேன். இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே. அண்ணா இந்த அட்ரஸ் எப்படி போகணும்னு சொல்லுங்க. கார் வச்சிருக்கியப்பா? இல்லண்ணே. அப்ப நடந்துதான் போகணும். இது என்ன இது? அதே என் பொண்டாட்டி வீட்டுல சோறாக்கலன்னு கவலையில போயிட்டு இருக்கேன். அண்ணா அந்த போனை ஒண்ணு தூக்கி வீசுங்க என்கிட்ட. என்ன தம்பி யோசிக்கிற? உன்னை ஏன்டா பார்த்தேன்னு யோசிக்கிறேன்.